நம்ம பார்க்க போகிற வீடியோ ஸ்க்ரீன் ரெக்கார்டரை எப்படி வந்து வாட்டர் மார்க் இல்லாமல் டவுன்லோட் பண்ணுறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்கும். இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டர் பேர் டியூ ஸ்க்ரீன் ரெக்கார்டர். இதில் போய்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வாட்டர் மார்க்கோட தான் வரும். அந்த வாட்டர் மார்க் எப்படி எடுக்கிறதுன்னு பற்றி நான் சொல்லித்தரேன். ஸோ ஃபஸ்ட்டு ஆப் ஓப்பன் பண்ணுவாங்களே உங்களுக்கு எப்படி இருக்கும். லாஸ்ட்டில் கேர் ஐக்கான் இருக்கும், டச் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா வாட்டர் மார்க் அப்படின்னு இருக்கும். நான் டிசேபிள் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஆன் பண்ணிங்கன்னா டியூ ஸ்க்ரீன் ரெக்கார்டர்னு தேவை பார்த்தீங்களா, அது டிசேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்டர் நீங்கள் எதுக்கு மாதிரி இருக்காது. அப்புறமா உங்களுக்கு கஸ்டமைஸ்டு வாட்டர் மார்க் கூட நீங்கள் வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு நான் தமிழ்னு டைப் பண்ணிக்கிறேன். தமிழ் டைப் வச்சு ஓகே கொடுத்துருங்க. அது உங்களுக்கு தேவையான இடத்துலையும் நீங்கள் வச்சுக்கலாம். சைஸையும் பெருசு பண்ணிக்கலாம். ஒரே நிமிஷம் இருங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஆட் டெக்ஸ்ட்டுக்கு போயிட்டு தமிழ்னு டைப் அடிப்போம். ஓகே பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க. அது உங்களுக்கு எங்கே இருக்கணும்னு தோணுதோ அங்கேயும் நீங்கள் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சைஸை நம்ம பெருசு போட்டணும். சைஸை பெருசுப்படுத்திக்கலாம். இப்போ எங்கே வைக்கணுமோ அங்கே நீங்கள் ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ தேவையில்லை. ஸோ அதனால் நான் இதை டெலீட் பண்ணிடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களோட இமேஜ் ஏதாவது கூட நீங்கள் சேனல் லோகோ கூட வச்சுக்கலாம். நான் புது ஃபோன் வாங்கியிருக்கிறதுனால நான் இப்போ ஃபோட்டோஸ் ஒன்று கூட எடுக்கல. ஸோ அதனால் எனக்கு இப்போ தேவைப்படாது. கஸ்டமைஸ்டு வாட்டர் மார்க் லைவ் ஸ்ட்ரீம்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா சில பேர் யூடியூப்பில் லைவாக பேசுவாங்க. அதுக்கு உங்களுக்கு வாட்டர் மார்க் வேணுமான்னு கேட்போம். வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதில் தான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இதில் வந்து வாட்டர் மார்க் இல்லாமல் எப்படின்னு சொல்லி கொடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை டச் பண்ணிங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த புது வீடியோக்கள் உங்களுக்கு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள், எங்களுக்கு அது போதும். நன்றி.